அனைவருக்கும் வணக்கம். பொங்கல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இவ்வேளையில் மண்பானையை பற்றின முக்கிய தகவல்களை இப்பதிவில் காணலாம். பொதுவாக உணவை சமைக்கும்போது உணவில் உள்ள தாதுக்கள் உள்ளிட்ட முக்கியமான சத்துக்கள் ஆவியாகிவிடும். குறிப்பாக பச்சை காய்கறியில் உள்ள குளோரோஃபில் எளிதில் ஆவியாகிவிடும். ஆனால் மண்பானையில் சமைக்கும்போது அதில் உள்ள சத்துக்கள் வீணாகாமல் அப்படியே கிடைக்கும். மண்பானையில் உள்ள நுண்துளைகளால் உணவுக்குள் வெப்பம் சீராகவும் சமநிலையிலும் ஊடுருவும். இதனால் மண்பானைகளில் சமைக்கும் உணவு ஆவியில் வேக வைத்த உணவை போன்ற தன்மையை பெறும். இது உடல் ஆரோக்கியத்துக்கு மிகவும் நல்லது. மண்பானை சமையலுக்கு அதிக எண்ணெய் தேவைப்படாது. அது உணவுக்கு தேவையான எண்ணெயை மட்டும் எடுத்துக்கொள்ளும். அதே போல மண்பானையில் சமைத்த உணவை அடிக்கடிக்க சூடுபடுத்த தேவையில்லை. மற்ற பாத்திரங்களை விட சீரான வெப்பநிலையை அதிக நேரம் பராமரிக்கும். அதனால் மண்பானையில் சமைக்கும் உணவு நீண்ட நேரம் கெடாமல் இருக்கும். மண்பானை நன்மை செய்யும் பாக்டீரியாக்களை அதிகரிக்கும். இதனால்தான் அந்த காலங்களில் மீன் குழம்பை ஒரு வாரம் வரை கூட வைத்திருந்து சாப்பிடுவதால் எந்த பிரச்சனையும் ஏற்பட்டதில்லை. உணவில் உள்ள அமிலத்தன்மையை சமன்படுத்தும் நன்மை கொண்டவை. நல்ல பசியையும் நல்ல தூக்கத்தையும் கொடுக்கும். மலச்சிக்கல் வராமல் தடுக்க உதவும். குழந்தையின்மம் பிரச்சனை ஏற்படாமல் தடுக்கும். மண்பானை உணவு இரத்த குழாய்களை சீராக்க உதவும். உடல் சூட்டை தணிக்கும். இப்படி மண்பானையின் மகத்துவத்தை அடுக்கிக் கொண்டே போகலாம். நீங்களும் மண்பானையை பயன்படுத்தி அதிக பலன்களை பெறுவீர்கள். நன்றி, வணக்கம்.